நீங்க டைட்டா இருக்குன்னு டெய்லியுமே ஸ்ட்ரெச் பண்ற மசில் உங்களுக்கு லூசன் அப் ஆகவே மாட்டேங்குதா, டைட்டாவே ஃபீல் பண்றீங்களா? அப்ப அது ரியல் டைட்னஸா இருக்காது, அது ஓவர் யூஸ் ஃபெட்டிகா இருக்கும், இல்ல ஃபெட்டிக் ஸ்டிஃப்னஸா இருக்கும். வாங்க என்னன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மசில் உங்களுக்கு டைட்டா ஃபீல் ஆகுது, நீங்க டெய்லி ஸ்ட்ரெச் பண்றீங்க, உங்களுக்கு எந்த விதமான ரிலீஃப்மே இல்லை அப்படின்றப்போ அந்த மசில் வீக்கா இருக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம கிளினிக் ஒரு பேஷண்ட் வந்தாரு, ஹாம்ஸ்ட்ரிங் ரொம்ப டைட்டா இருக்குன்னு சொன்னாரு. அவரும் டெய்லி ஸ்ட்ரெச் பண்ணிட்டே இருந்திருக்காரு, பட் எந்த விதமான ரிலீஃபும் இல்லை. ஆக்சுவலா எக்ஸாமின் பண்ணி பார்க்கும்போது அவரோட குளூட்டியஸ் மசில் வீக்னஸ் இருந்துச்சு. ஸோ இங்க என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, அவரோட குளூட்டியஸ் மசில் வீக்னஸ்னால அவரோட ஹாம்ஸ்ட்ரிங் ஓவர் ஒர்க் ஆகி மசில் வந்து டயர்ட் ஆகி அந்த மசில் பயங்கரமா வீக் ஆயிடுச்சு. ஸோ அதனாலதான் அவர் டைட்டா ஃபீல் பண்றாரு. ஸோ குளூட்டியஸ் மசிலை ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஹாம்ஸ்ட்ரிங் மசிலையும் ஸ்ட்ரென்தன் பண்ணும்போது அவரோட ஃபிளெக்சிபிலிட்டி நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்க டைட்டா ஃபீல் பண்ணும்போது நீங்க திங்க் பண்ணி பாருங்க, அது டைட்னஸா இல்ல வீக்னஸா அப்படின்னு.